அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வத்தின் மதிய மற்றும் மாலை வானிலை அறிக்கை. சரியாக 1 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தற்போது நாம் அறிவித்தபடியே பெரும்பாலான இடங்களில் மழை என்பது பதிவாகி கொண்டிருக்கிறது. கடலோர மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்களிலும், தென் உள் மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களிலும், டெல்டாவின் உள் மாவட்டங்களிலும், வட மாவட்டங்களிலும், வட கடலோர மாவட்டங்கள் காலையிலேயே மழை பதிவாகியது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் உள் பகுதியில் ஆங்காங்கே மழை என்பது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஓகே, இன்று இரவிலிருந்து, அதாவது இன்றைக்கி மதியத்திலிருந்து தான் நம்ம கனம் முதல் மிக கனமழைக்கு அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகிறோம். அதாவது இப்போ வரைக்கும் நம்மளுக்கு பெய்து கொண்டு இருந்தது சாதாரண மழை. ஆனால் இனிமேல் தென் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனம் முதல் சற்று மிக கனமழை வரைக்கும் தொடங்கி பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இன்றைக்கு இருக்கிறது. இன்று இரவிலிருந்து இன்று மாலை மதியத்திற்கு மேலேயே பெரும்பாலான இடங்களில் அங்கங்கே வெப்பநிலையின் உயர்வு மற்றும் கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றின் காரணமாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களிலும், தென் உள் மாவட்டங்களிலும், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட உள்பகுதிகள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துடைய உள்பகுதிகள், இன்னும் பல்வேறு உள் மாவட்டங்களில் நல்ல இடியுடன் கூடிய மழை என்பது மதிய நேரத்தில், வரக்கூடிய மணி நேரத்தில் 3 மணி, 4 மணி, அப்புறம் ஈவினிங் டயத்திற்கு பின்னர் ஒரு 5 மணி, அந்த 5 மணிக்கு மேலே கடலிலிருந்து மேகக்கூட்டம் உருவாகி வர ஆரம்பிக்கும். ஆக தென் கடலோர மாவட்டங்களில் இன்றைக்கும், நாளைக்கும், நாளை மறுநாள் என தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு கனம் முதல் சற்று மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. என்னுடைய கணிப்பின்படி இந்த மழை என்பது 19ஆம் தேதி வரை தொடரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய அறிக்கை பார்ப்பவர்கள் தொடர்ந்து அறிக்கையுடன் இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.